பையன் வந்து 23 வயசுக்குண்ணா பொன்னுவேல். அவன் என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டான். எனக்கு 23 இயர்ஸ் ஆச்சு, இப்போ கூட நீ என்னை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறியேன்னு சொன்னான். நான் என்ன சொன்னேன், நீ படித்து வேலைக்கு போய் சம்பாரிச்சு நீ உன் பொருளாதாரத்தை நீயே பார்த்துக்கிட்டனா, உன்னுடைய வாழ்க்கையை நீயே பார்த்துக்கிட்டனா, உன் கண்ட்ரோலுக்கு நான் வரேன். இப்போ நீ என்னுடைய கட்டுப்பாட்டில், என் பொருளாதாரத்தில், என்னுடைய பேரில், என் வீட்டில், என்னுடைய விஷயங்களை, என்ன அம்மா அப்பான்னு சொல்லிட்டு நீ என்னுடைய அடையாளத்தோடு இருக்கும்போது நான் சொல்கிறதா கேட்கணும். வேற வழி கிடையாது.